இப்போ வந்து நான் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு லட்டு செஞ்சு முடிச்சிட்டேன். அடுத்த ஸ்வீட் வந்து குலோப் ஜாமுன். குலோப் ஜாமுன் வந்து நான் ரெடி மிக்ஸ் வச்சு தான் பண்ண போகிறேன். ஸோ அந்த குலோப் ஜாமுன் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம் வாங்க. இதில் வந்து ஒரு 650 கிராமுக்கு வந்து நான் வந்து சர்க்கரை எடுத்து அதை வந்து தண்ணி ஊற்றி கரைய விட்டுருக்கேன். பாருங்கள், இப்போ தான் கரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து குலோப் ஜாமுக்கு ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி வச்சுருவோம். இந்த சைடில் வந்து நான் ரெடி மிக்ஸ் வச்சுருக்கேன். பட் இதை வந்து நான் இதையும் கொஞ்சம் சளிச்சு தான் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பால் வந்து ஒழுங்காக வராது. ஆனால் மேக்ஸிமம் ரெடி மிக்ஸில் அந்தளவுக்கு ரொம்ப ஒன்றும் கட்டி இருக்காது. அவ்வளோதான், இது வேணாம் போட்டுக்கலாம். ஸோ கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு வந்து இதில் வந்து குலோப் ஜாமுக்கு நேச்சுரலாக இருக்கணும்னா அப்படியே வச்சுருங்க. இல்லை நீங்கள் கலர் சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து பாதாம் கலர் மாதிரி ஆட் பண்ணுவேன். கொஞ்சம் லைட் எல்லோ கலர் மாதிரி, லெமன் எல்லோ மாதிரி ரெடியாக இருக்குது. நான் இதில் வந்து கொஞ்சோண்டு ஈனோ மட்டும் கொஞ்சோண்டு சேர்க்குறேன், ஒரு 1 ஸ்பூனு. ஏன்னா இது நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் சேர்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். ஒரு தடவை இதை கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி லைட்டாக இது பண்ணி நம்ம வந்து பிசையணும். இந்த மாதிரி பீசு பீசுன்னு வந்தாவே போதும் நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு நீங்கள் லெமன் விடுறா இருந்தாலும் விட்டுக்கலாம், இல்லை கொஞ்சோண்டு வினிகர் விட்டிங்கன்னா போதும், ஒரு 1/2 டீஸ்பூன். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு தான். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் லெமன் கலர், ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கிறேங்க, இல்லை ப்ளேனாக விட்டிங்கனாலும் சரி. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு மாவும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போல் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து சின்ன சின்ன பீஸாக அது பண்ணி நம்ம வந்து பால் மாதிரி உருட்டிக்கிடுவோம். சின்ன சின்ன பாலாக புரோட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயை வந்து காய வச்சுருக்கோம். ரொம்ப எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது, ஏன்னா போட்ட உடனே இதாகிடும். ஸோ அதனால் லைட் கொஞ்சம் ஒரு மீடியம் சூடு வந்த உடனே நம்ம வந்து இதை வந்து போட்டு எடுப்போம். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வேகிற மாதிரி விட்டுக்கிட்டே இருந்தால் போதும். நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். லைட்டாக சூடாக இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ அடுத்ததெல்லாம் போட்டுவிட்றோம்.
அதெல்லாம் அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். இது வந்து ஒரு 7 to 8 மினிட்ஸாவது ஆகும் இது வேகிறதுக்கு. ஏன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டு வேக வைக்கணும். அதே லைட்டாக உருட்டிகிட்டே இருந்தாவே போதும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஜீரா பாகில் வந்து போட்டு எல்லா பக்கமுமே நல்லா ஜீரா வந்து இழுக்கிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அப்பப்போ பிரட்டி விட்டுட்டே இருந்தால் போதும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு எனக்கு நான் குலாப் ஜாம் பண்ணி. ஸோ இப்போ வந்து இதை வந்து நான் இன்னொரு கண்டெய்னரில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். இப்போ நம்மளோட சுவையான குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு இனிப்பு செய்யலாம். ஏன்னா லட்டு செஞ்சிட்டோம் கிறிஸ்மஸ்க்கு, அதே மாதிரி குலாப் ஜாம் செஞ்சிட்டோம். இன்னொரு இனிப்பு செய்யலான்னு இருக்கோம். ஸோ அதாவது குல்குல் அல்லது நம்மளோட அச்சு முறுக்கு. ஸோ அச்சு முறுக்கு கட்டாக இருந்தால் அச்சு முறுக்கு செய்வோம், அப்படி இல்லாட்டினா குல்குல் செய்யலான் இருக்கேன். அடுத்த வீடியோ பார்ப்போம். இப்போ நம்மளோட குலாப் ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப அப்படியே தேனில் ஊறின மாதிரி நல்லா ஊறி நல்லா பெருசாக ஊறி நல்லா அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப எம்மியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். என்னோட இந்த யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.